இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு அரசாங்க உத்தியோகம். காரணா சம்பாத்தியம் என்றாலும் கவர்மெண்ட் சம்பாத்தியம், இது எல்லாருக்கும் ஆசை தான். ஆனால் நம்ம ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும் இல்லையா? அப்போ தர்ம கர்மாதிபதிகள் உங்கள் லக்னத்துக்கு 9 கூடையவரும் 10 கூடையவரும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாலோ, இல்லை 20 நட்சத்திர சார பரிவர்த்தனை வாங்கினாலோ, இவங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வருவாய், அரசாங்கம் மூலியமாக ஊதியம், இல்லை அரசாங்க சொத்தை சாப்பிடக்கூடிய அமைப்பு ஏதோ ஒரு வகையில் உண்டு. அரசாங்க உத்தியோகம்னா கை கட்டி வேலை பார்க்குறது, 60 வயசு வரை நமக்கு இது பண்ணுறது மட்டும் நினைக்காதீங்க. அரசாங்கத்துக்கு சேவை செய்கிறதும் அரசாங்க உத்தியோகம் தான். இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்குது, அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, சிவனுடைய சொத்தை எடுத்துட்டா மட்டும்தான் நமக்கு குலநாசம் நினைக்கிறீங்க. அது தப்பு. சிவன் சொத்து அப்படின்னா பஞ்சபூத அமைப்பு. அப்புறம் இந்த பஞ்சபூதத்துக்கு யாரெல்லாம் இடையூறு பண்ணுறீங்களோ, ஒரு மரத்தை வெட்டுறது, இல்லை தண்ணியை அடைக்கிறது, நல்லா தண்ணி இருக்கிற கிணறு அடைக்கிறது, இந்த மாதிரி பண்ணாலும் சிவன் சொத்து குலநாசம். இதே போல தான் அரசாங்க உத்தியோகமும். நம்ம அரசாங்கத்தில் பணி செய்யணும்னு இல்லை, அரசாங்கத்தையே ஆட்டி வைக்க அமைப்பு கூட உங்கள் வீட்டில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு முன்ன பின்ன வரலாம், லேட்டாக வரலாம். அப்படி ஒரு அமைப்பு இருந்து கிடைக்கவில்லை என்றால் அதுக்குரிய சேத்திரம் கரெக்டாக சென்று அதை தேர்ந்தெடுத்து உங்கள் தாராபுரம் உள்ள நாளில் வழங்கினால் உங்களுக்கும் அரசாங்க உத்தியோகம் உண்டு. அப்போ இது இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்களும் வாழ பிறந்தவர்களே. இது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த கோவிலுக்கு சென்று கரெக்டான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது. அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கும் உண்டு. நன்றி, வணக்கம்.